அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இடம் செஸ்ட்நட் டவர், செஸ்ட்நட் நேச்சுரல் பார்க்கில் இருக்குது. இதை இன்னொரு பேரும் சொல்கிறாங்க அப்சர்வேஷன் டவர். வாங்க போய் பார்க்கலாம். நான் இப்போ இருக்கக்கூடியது பங்சுவா பார்க் கனெக்டர். புக்கி பஞ்சாங் எல்லாட்டி லைனில் பெண்டிங் ஸ்டேஷன்லேருந்து 10 நிமிஷம் நடக்கக்கூடிய தூரம் தான். இந்த பங்சுவா பார்க் கனெக்டர் போர்டு பக்கத்துலேருந்து வலது பக்கத்தில் திரும்பி போகலாம். இது சைக்கிளிங்கும் உண்டு. அதனால் இந்த இடத்துல போகும்போது பார்த்துங்க, மவுண்டன் பைக் அதிகமாக இருக்கும். இதில் அந்த பக்கம் ஒரு ஸ்டேர்கேஜும் இருக்குது. அந்த ஸ்டேர்கேஜ்லேயும் இறங்கி கீழே வரலாம். இதில் பார்த்திங்கன்னா பிரிட்ஜுக்கு அடியில் நம்ம கீழே இறங்கி போகிறது, மேலே ஹைவே. எப்போவுமே ஒரு சைடில் ஒதுங்கி போகிறது நல்லது. மவுண்டன் பைக் அதிகமாக அந்த பக்கத்தில் நம்ம வரும். ஏன்னா செஸ்ட்நட்டில் பைக்கிங் தான் அதிகமாக இருக்குது. இந்த செஸ்ட்நட் டவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா செஸ்ட்நட் நேச்சுரல் பார்க்கில் இருக்குது. இந்த செஸ்ட்நட் நேச்சுரல் பார்க் அவென்யூ ஈஸ்ட் சைடில் இருக்குது. மத்திய நீர்ப்பரப்பு இயற்கை பாதுகாப்பு ஒட்டிய இயற்கை பூங்காவாகவும் பாதுகாக்கப்படுகிறது. இதில் வலது பக்கம் திரும்பணும். இந்த இடங்கள்லாம் ஹைக்கிங் பார்த்து எப்போவுமே நமக்கு வலது பக்கம்தான். நம்ம ஹைக்கிங் பார்த்து மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நம்ம ஹைக்கிங் போனோம்னா நம்ம அவாய்ட் பண்ணுறது, பைக்கிங் பார்த்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. மஸ்கிட்டோவுக்கு உங்களுக்கு யாருக்கா அலர்ஜி இருந்ததுன்னா அந்த பக்கம் வரும்போது மஸ்கிட்டோ பேட்சோ இல்லைனா லோஷனோ யூஸ் பண்ணுறது நல்லது. நம்ம இப்போ இருக்கக்கூடியது செஸ்ட்நட் நார்த்தன் ஹைக்கிங் லூப் ஏரியாவில் இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பைக்கிங், ஹைக்கிங், வாக்கிங், ரன்னிங் போகிறவங்க எல்லாமே இந்த இடத்துல ரெஸ்ட் எடுப்பாங்க. ஏன்னா இது ஒரு நல்ல ஒரு ஷெல்டர் ஏரியா. ஸோ இந்த இடங்களில் அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் போவாங்க. பார்த்திங்கன்னா பைக்கிங் அதிகமாக இருக்கும் இந்த இடத்துல. நான் வந்தது வீக் டேஸ்னால கம்மியாக இருக்குது. செஸ்ட்நட் நேச்சர் பார்க் 2 பிரிக்கப்பட்டது. இது பார்த்திங்கன்னா சவுத்தும் நார்த்தும். நார்த்து 64 ஹெக்டேர். இது ஓப்பன் பண்ணது 24 பிப்ரவரியில் 2017 ஓப்பன் பண்ணாங்க. சவுத் ஏப்ரல் 2016 ஓப்பன் ஆனது. செஸ்ட்நட் நேச்சுரல் பார்க்கு டோட்டலாக 81 ஹெக்டேர். இது சிங்கப்பூரில் மிக முக்கியமான இயற்கை பூங்காவாகவும் அழைக்கப்படுகிறது. நம்ம இருக்கக்கூடிய இடம் இப்போ செஸ்ட்நட் டவர். இதுதான் அந்த செஸ்ட்நட் டவர். இந்த செஸ்ட்நட் டவர் நார்த்தன் ஹைக்கிங் லூப்பில் இருக்குது. இந்த செஸ்ட்நட் டவரை அப்சர்வேஷன் டவர்னே ஒன்று சொல்கிறாங்க. இந்த செஸ்ட்நட் டவரில் பார்த்திங்கன்னா 2 ஸ்டேர்கேஜ் இருக்கும். கன்வீனியனாக இருக்கும் போகிறது. வாங்க போய் பார்க்கலாம். இது சிங்கப்பூரில் உள்ள தோலஸ் டவர் ஆட்டம் சொல்கிறாங்க நேச்சுரல் பார்க் இருக்கக்கூடியதில். மரங்களெல்லாம் நல்லா ஹைட்டாக இருந்து மேலே நின்று பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வியூ அது.
இன்கேஸ் நம்ம மேலே போகும்போது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னா இதில் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய இடமா இருக்குது. நல்ல ஒரு அழகான வியூ. அதில் ஒரு பாம்பு இருக்குது. நார்மலாக இருக்காது. நான் 2-3 தடவை இந்த பக்கம் வந்திருக்கேன். ஆனால் இந்த டைமில் தான் பார்த்தேன். சரி, அவரையும் ஒரு வீடியோ எடுத்துக்கோன்னு எடுத்தாச்சு. இயற்கையாக அழகாக நல்ல ஹைட்டான மரங்களில் மேலே நின்று பார்க்குறதுக்கு நம்ம ஒரு டாப் வியூவில் நின்று பார்க்குற மாதிரி அழகாக இருக்கும். படிக்கட்டை மேலே ஏறி வரும்போது மேலே பார்க்கும்போது இதில் ஒரு நல்ல ஒரு வியூ. ஏன்னா நார்மலாக மரத்துக்கு கீழே நின்று பார்த்துருப்போம். இது நமக்கு ஒரு ஃபீலிங் மரத்துக்கு மேலே நின்று பார்க்குறது அந்த ஹைட்டுக்கு மேலாட்டு டவர் இருக்கிறதுனால இது நல்ல அழகாக இருக்கும் ஒரு வியூ. இந்த இடம் காலையில் சூரியன் உதிக்கிறதும் மாலையில் சூரியன் மறைகிறதும் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல வியூவான இடமா இருக்கும். ஒரு பெஸ்ட் வியூனே சொல்லலாம்.
செஸ்னட் நேச்சுரல் பார்க்கில் நிறைய பேர் ஹைக்கிங் பைக்கிங் அதிகமாக பார்க்கணும். அதே போல் புதுசாட்டு ஹைக்கிங் பண்ணுறவங்க பைக்கிங் போகிறவங்க இதெல்லாம் போகிறது இங்கே அதிகமாக இருக்குது. அதே போல் நிறையா பைக்கிங் ட்ரெயில் எல்லாம் அங்கே இருக்குது. எப்போவுமே நடந்து வரும்போது பார்த்து வரணும், அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. நம்ம இன்றைக்கி பார்த்தது சிங்கப்பூரில் அதிக உயரமான டவர், செஸ்னட் டவர் நம்ம பார்த்தோம். அதாவது அப்சர்வேஷன் டவர்னு சொல்கிறது. கைஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, இதே போல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ கைஸ். Take care.